உங்க விஜய் சுதா Winsome. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படினு பாத்தீங்கன்னா புரசைவாக்கம்ல இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஸ்டோர்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த ஸ்டோர்ல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படினு கேட்டிங்கனா கிட்ஸ்க்கான கார் பைக் எல்லாம் கம்மியான ரேட்ல அழகழகா வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello bro. வாங்க சொல்லுங்க. கடைக்குள்ள வரும்போதே குட்டி குட்டியா நிறைய பைக் எல்லாம் அட்ராக்டிவா இருந்துச்சு. சோ இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது பைக்ஸ். ஓகேங்களா? அதுல வந்து இந்த மாதிரி பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள் வந்து தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரொம்ப லீஸ்ட் பட்ஜெட்ல தந்துருக்கோம். சென்னையில நம்ம கடையில வந்து ரொம்ப பெஸ்டா பிரைசிங் வந்து இருக்கும். எவ்வளவு பிரைஸ்? 2500 ரூபீஸ். பைக் எல்லாமே 2500 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமா, ஒவ்வொரு பைக் ஒவ்வொரு பிரைஸ். 2500 ல ஸ்டார்ட் ஆகி 11 12 வரைக்கும் பைக்ஸ் இருக்கு. அது அப்படியே குட்டி குட்டியா ஸ்டார்ட் ஆகி பெருசுல போய் முடியும் உங்களுக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்கீங்க? பார்க்கலாமா அப்படியே? சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. பாருங்களே, பெரியவங்க பைக்ல இருக்கிற மாதிரி ஹாரன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பேசாம நம்ம பெரிய ஸ்கூட்டர் வாங்குறதால இதே வாங்கிக்கலாம்ல. இப்போ பைக்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கையில ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. அதுல வந்து ஸ்கூட்டி, பொண்ணுங்க ஓட்டுற ஸ்கூட்டியும் இருக்கு, சின்னதும் இருக்கு, பெருசும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கு. அதுல இவங்க பார்த்துருக்க மாடல் வெஸ்பா மாடல். இது வந்து சவுண்டு, மியூசிக்கு, யூஎஸ்பி ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. 2 இயர்ஸ்லேருந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம். இது அந்தளவுக்கு கெப்பாசிட்டி தாங்கும் இது. சரிங்களா? 12 வோல்ட் பேட்டரி. நம்ம கூட இது உட்காந்து ட்ரைவ் பண்ணலாம். நீங்கள் வேணால் உட்காந்து ஓட்டி பாருங்கள், எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். வெஸ்பா மாடலோட பைக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9000 ரூபீஸ் வருது. இதை மாதிரி ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ப்ரைஸில் வரும். இந்த R3 மாடல் வந்து 11000, இந்த R1 மாடலும் 11000, இந்த அட்வென்ச்சர் 12000. அதே மாதிரி 4000 5000 நம்ம கையில் மாடல்ஸ் இருக்குது. கொஞ்சம் சின்னதாக வரும், முன்னாடி இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். இந்த அப்ரல்லா மாடல் வந்து 9000 ரூபீஸ் வரும். இந்த மாடல் வந்து 5000 ரூபீஸு. இந்த கோ கார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடையிலையும் இருக்காது. மோஸ்ட்லி வந்து இது வந்து உங்களுக்கு 4000 ரூபீஸ் தரும். இது கோ கார்ட். இதுவும் பேட்டரி ஆப்ரேட்டட் தான். இப்போ நம்ம பார்த்த பைக் மாடல்ஸோட ஃபீச்சர்ஸ் மட்டும் அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 5000 மாடல் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் வரும், ஃபார்வர்ட் பேக்வர்ட் சுவிட்சு, யூஎஸ்பி ஆப்ஷன், ஆக்ஸு, இந்த மாதிரி மியூசிக் சிஸ்டம் அப்படியே வந்துடும். நம்ம ஒரிஜினல் லைவ் வெஹிக்கிளில் என்ன இருக்கோ அந்த மாதிரியான அப்படியே ஒரிஜினலாக அதே மாதிரி வந்துடும். நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆன் பண்ணிங்கன்னா நம்ம பைக் ஸ்டார்ட் பண்ணுற ரேசிங் சவுண்டு வந்துடும். அதே மாதிரி ஹாரனு, மியூசிக் எல்லாமே போட்டிருக்கோம். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹாரன் வரும், பாட்டு பாடும். ஃபார்வர்டு கொடுத்துட்டு கால் வச்சிங்கன்னா வண்டி முன்னாடி போகும். இதுதான். பேக் குத்திங்கன்னா பேக்கில் வரும். இதில் வந்து லெக்கு தான் ஆக்சிலேட்டரு. உங்களுக்கு லெக்கில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி பின்னாடி போகும். இதுக்கு ஃபார்வர்ட் சுவிட்சு, பேக்வர்ட் சுவிட்ச், இதை மாற்றிக்கணும் நம்ம. இதை மாதிரி தான் எல்லா பைக்லேயும் இருக்கும். ஓகே ப்ரோ, சென்னையில் இருக்கவங்க நேரில் விசிட் பண்ணி வாங்கிப்பாங்க. இப்போ வெளியூர்ல இருந்தெல்லாம் வீடியோஸ் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மாதிரி அவுட் ஆஃப் டிஸ்ட்ரிக்டில் இருக்க பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி என்ன வண்டி வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே வித்தின் ஒரு 1/2 hour 1 hourலேயே டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு கொரியர் பில்லு அனுப்பிச்சி விட்ருவோம். ஓகே, சப்போஸ் வாங்கும்போது ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா? அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் ஆச்சுன்னா அந்த மாதிரி ஆகாது. ஏன்னா டெய்லி நம்ம 10-20 கொரியர் போட்டுட்ருக்கோம். இவ்வளோ நேரம் இந்த கடையில் இருக்கக்கூடிய பைக் மாடல்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம வந்து அப்படியே கார் வெரைட்டிஸுக்கு வந்தாச்சு. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் கார் இப்போ கார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் 4000லேருந்து 12000 ரூபீஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம கடையில் உள்ள ஸ்டார்டிங் பேட்டரி ஆப்ரேட்டட் கார். 4000 ரூபீஸ். ஒரு 1 to 2 இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாம். சரிங்களா? இதுவும் பேட்டரி ஆப்ரேட்டட் தான். இதுலேயும் கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. க்ரீன், ரெட்டு, பிங்க்கு, ப்ளூ, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. ஷாப்பை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணால் தான் எல்லாமே தெரியும். ஓகே, கண்டிப்பாக அப்போது ஷாப் வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் வீடியோவில் கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் காமிப்போம். கடை வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து வாங்கலாம். கடையில் இருக்கக்கூடிய அந்த கார் வெரைட்டிஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக் காரே வந்து மினி BMW மாடலு. நம்ம கையில் வந்து புக்காட்டி, நம்ம அம்பாசிடரு, ஃபெராரி, மெசாரிட்டி, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேபேக்கு, லெக்ஸஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கார் இருக்குது. ஒவ்வொரு மாடலும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அப்படியே ரெப்ளிகா மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா கலர்ஸ், மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்சியாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். உங்கள் குழந்தை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
அண்ணன் சொன்ன மாதிரியே இங்கே நிறைய கார்ஸ் இருக்குது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணது இந்த விண்டேஜ் ஸ்டைலில் இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் கார் தான். இதோட ரேட் என்னன்னு இப்போ நம்ம அண்ணன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த காரோட ரேட் இந்த விண்டேஜோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8500 rupees வரும். இது உங்களுக்கு பார்க்க அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கலர்ஸ் வந்து ப்ளூ, ரெட்டு, இந்த மாதிரி எல்லோ நிறைய மாடல்ஸ் கலர்ஸ் இருக்குது. ஓகே, இதோட பேட்டரி கெப்பாசிட்டி இப்போ பேட்டரி கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், ஜீப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேட்டரி சிங்கிள் மோட்டரில் ஒரு வெஹிக்கல் ஒரு வண்டி வரும். டபுள் பேட்டரி டபுள் மோட்டரில் வரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 4000, 6000, 7000 ரேஞ்சில் கார் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேட்டரி சிங்கிள் மோட்ரு. இப்போ இந்த அம்பாசிடரு இந்த 8500, 8000 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் வர மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டியூல் பேட்டரி டியூல் மோட்டர். ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, இது டியூல் பேட்டரி டியூல் மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour பேக்கப் வரும். சிங்கிள் பேட்டரிலாம் வந்து 25 minutes அந்த மாதிரி ஓடும் உங்களுக்கு. உங்ககிட்ட அதிகமாக இதில் என்ன வெரைட்டி வந்து சேல் ஆகுதுண்ணா? பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கடையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா செலக்டட் மாடல்ஸ் தான் வச்சிருப்போம். எல்லாமே பார்க்கறதுக்கே நல்லா அட்ராக்டாக இருக்கும். அதனால எல்லாமே வாங்குறாங்க. ஷஃபுல்லாக தான் எல்லாமே சேல் ஆகுது. என்னன்னு தெரியல, இந்த கடைக்கு வந்தோன்னே இந்த ப்ளூ கலர்லாம் என்ன அப்படியே இழுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபெராரி கார் வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின ஃபீச்சர்ஸையுமே நம்ம அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபெராரி தான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பெரிய காரு, பெரிய சைஸு, டியூல் டோரு, டியூல் பேட்டரி, டியூல் மோட்டார் எல்லாமே வந்துடும். மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கெலாம் வந்து சாவி வரும். சாவி போட்டால் தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி கீ வரும் இந்த ஃபெராரி மாடலுக்கு. கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணி நான் ரன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி வந்து முன்னாடி பின்னாடி ரைட்டு லெஃப்ட்டு இந்த மாதிரி எல்லாமே போகும் வண்டி. அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து சஸ்பென்ஷனும் இருக்கும். பாடி லாக் சீட் பெல்ட்ஸ் வந்துடும். எல்லா கார்லேயும் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்ஸ் வந்துடும். ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒயர்லெஸ் ரிமோட் வரும். இதில் ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, ரைட்டு, லெஃப்ட்டு இந்த மாதிரி எல்லாமே வரும் ஆப்ஷன்ஸு. அதை பார்த்து நீங்கள் உங்கள் கிட்ட வந்து ஈஸியாக வந்து ட்ரைவ் பண்ணிக்கலாம். ஆமாம், நம்மளே ஹேண்டில் பண்ணலாம். 1 year பேபி. இந்த கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8 years வரைக்கும் ஓட்டலாம். 40 kg கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. ஒயர்லெஸ் ரிமோட் இருக்கிறதுனால எல்லா காருமே வந்து 1 year கிட் வந்து வாங்குறாங்க. அதனால நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தானே நம்ம வாங்க முடியும். ஸோ இந்த ஃபெராரி, BMW 40 kg அப்படின்னா அடல்ட்ஸ் கூட உட்காரலாமே இதில்? நம்ம சும்மா உட்காரலாம். அதுக்கு நம்மளே இது பண்ணக்கூடாது. இது வெறும் குழந்தைங்க ஓட்டுற வண்டி. நம்ம ஏன் நான் கேட்டேன்னா, அதை நான் ஓட்டி பார்க்க போகிறேன். அதனால தான் அந்த கொஸ்டினை அண்ணன் கிட்ட நான் கேட்டேன். பண்ணி பாருங்க. ஃபைனலி அந்த அண்ணன் கிட்ட வந்து கொஞ்சம் ஐஸ்லாம் வச்சு இந்த காருக்குள்ளேயும் நான் உட்காந்துட்டேன். இப்போ இதையும் நம்ம ஜாலியாக பார்க்க கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். பொறுத்துக்கங்க மக்களே, ஜாலியாக ஓட்டி பார்க்கலாம். நம்மளால பெரிய கார் தான் ஓட்ட முடியல. அட்லீஸ்ட் இதையாவது ட்ரை பண்ணலான்னு தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பேக்வேர்டு வெயிட் கெப்பாசிட்டிலாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக 40 kgக்குள்ளே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓட்டும் போதே நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக கிட்ஸ் இதை ஓட்டினாங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ் அவங்களோட கிட்ஸுக்கு இதை கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. இவ்வளோ நேரம் வந்து நம்ம கார் வெரைட்டிஸ்லாம் பார்த்தோம். ஜாலியாக ரைடெல்லாம் போயிட்டு வந்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கில்லி படத்தில் தளபதி விஜய் வந்து த்ரிஷாவை பிரகாஷ்ராஜ் கூட வந்து சண்டை போட்டு தூக்கிட்டு வருவார் பார்த்தீங்கன்னா. அதாவது பிரகாஷ்ராஜோட ஜீப்பே பிடிங்கிட்டு வருவார்ல, அந்த மாதிரியே நிறைய ஜீப்லாம் இங்கே இருக்குது. வாங்க பார்க்க போகலாம். ஃபைனலி நம்ம தளபதியும் பிரகாஷ்ராஜும் யூஸ் பண்ண அந்த ஜீப்போட மினி வெர்ஷன். இப்போ இந்த ஜீப் பார்த்தோன்னே எனக்கு கில்லி படத்தில் வர அந்த அர்ஜுனரி வில்லு அந்த சாங்கோட வைப் வந்துருச்சு. நானும் அந்த வைப்லேயே போய் உட்காந்து ஓட்டிடலாம். பட் ஆனால் என்ன வெயிட் தான் தாங்குமான்னு தெரில. இருந்தாலும் ஒரு ட்ரையல் பார்க்காம நம்ம விட போறதில்ல இந்த ஜீப்பையுமே. வாங்க ஓட்டி பார்க்கலாம். கில்லி படத்துல வந்து த்ரிஷா கார் ஓட்டுன மாதிரிலாம் காட்டியிருக்க மாட்டாங்கல்ல, அதுக்கு பதிலாக தான் நான் உங்களுக்கு இந்த ஜீப் எனக்கு நான் ஓட்டி காமிக்க போறேன். ஸ்டார்ட் பண்ணலாம். மாசா அப்படியே எடிட் பண்றீங்க. நிப்பாட்டி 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 நிப்பாட்டு நிப்பாட்டா. வாயா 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 வந்துகிட்டே இரு. நம்ம அளவுக்கு அளவுல திரும்ப முடியாது. போய் திரும்புறான். என்ன எடுத்து வந்து பஸ் கீழ போயிட்டு இருக்கான். ஏன் அளவுக்கு மண்டைக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கண்டுக்கிறத போய் சேரு. ராக்கு பார்க்காம போய்கிட்டே இரு. வா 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 வா. இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான். மக்களே, இவ்வளோ நேரம் நான் வந்து அதில் ட்ரையல்லாம் பார்த்தேன். செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருந்துச்சுங்க. பாருங்க, எனக்கு ஸ்வெட்டெல்லாம் இருக்குது. அவ்வளோக்கு ஜாலியாக விளையாண்டுருக்கேன்.
ஸோ இதோட ரேட்ஸ் எல்லாம் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்? ஜீப்போட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 10, 11, 12 இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. பெரிய ட்ரக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15, 16 இந்த மாடல் வந்து 18 வரும் இந்த மாடலு. ஓகே. இதெல்லாம் இன்னும் ரொம்ப பெருசு 50, 60 kg வரைக்கும் வெயிட் தாங்கும். ஓகே. பார்த்தீங்கன்னா அதுவே கம்மி கெப்பாசிட்டி தான் 40 to 50. அதுலேயே நீங்கள் உட்காந்து ஓட்டி பார்த்துருப்பீங்க என்ன கெப்பாசிட்டி தாங்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அதை விட இன்னும் கூட கெப்பாசிட்டியாக இருக்கும். ட்ரக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. நிறைய மாடல்ஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் கடையை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வாங்காமல் நீங்கள் கண்டிப்பாக போக மாட்டீங்க. இந்த ஜீப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது. குழந்தைங்க கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுற விதமாக ஸ்விங் மூட் இருக்குது. இப்போ அண்ணா அதை நமக்கு வந்து ஒரு டெமோ காட்டிடுவார். இங்கே வந்து சுவிட்சஸ் இருக்குது. இந்த சுவிட்சஸில் ஒரு சுவிட்சை போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்விங் ஆகும். முன்னாடி மாடலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும். இது நின்ன இடத்துல பவுன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த மாடலு. ஏன்னா ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு ஸ்பெக்கும் உங்களுக்கு வரும். பசங்களுக்கும் அதே மாதிரி ஒவ்வொன்றும் பிடிக்குது அந்த மாதிரி. சூப்பராக லைட்டிங்ஸ்லாம் வேறு வரும். அதில் சுவிட்ச் போட்டிங்கன்னா லைட்டிங்க்கும் தனியாக சுவிட்ச் இருக்குது. இந்த மாதிரி லைட்ஸ் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒயர்லெஸ் ரிமோட்டு, ஃபார்வர்ட் பேக்வர்ட் செல்ஃப் டிரைவும் இருக்குது, ரிமோட் டிரைவும் இருக்குது. 2 ஆப்ஷன் எல்லா வண்டியிலுமே சரி. பைக்கில் காரும் ஜீப்லேயும் சரி. பைக் வந்து நம்மளாக தான் ரைட் பண்ணணும். ஆனால் கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கள். எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புரசைவாக்கத்தில் இருக்க சரவணா ஸ்டோர் பக்கத்து சந்தில் தான் இருக்குது. உள்ளே வந்தீங்கனாலே போதும் இஸ்மாயில் ஸ்டோர்ஸ் பெரிய போர்டெலாம் நம்ம நிறைய வச்சுருப்போம். யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம கடையில் இருக்கக்கூடிய கார், பைக், ஜீப் இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். நாங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்தோம். லாஸ்ட்டில் நாங்களே ஃபன்னாக ஜாலியாக நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயம்லாம் பண்ணோம். ஸோ இவ்வளோ நேரம் நமக்கு பொறுமையாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண கடையில் உள்ள அண்ணாவுக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கலாம். தேங்க்ஸ்ண்ணா. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் கிட்ஸை கூட்டிகிட்டு வந்து நல்லா தாராளமாக மனசு நிறைவாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். மேலும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்ப்ளோரிங் வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே சுதா வின்சென்ட். டாடா, பை பாய். நம்ம ஏஆர்டி ஜுவல்லர்ஸில் வட்டி இல்லாமல் நகை கடன் தர்றாங்க. ரொம்ப புதுசாக இருக்குல்ல. நிறைய அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா கீழே இருக்க லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். எல்லா விவரமும் உங்களுக்கு வரும். ஏஆர்டி ஜுவல்லர்ஸ் அண்ட் கோல்ட் லோன் 0% வட்டியில்லா நகை கடன். தொடர்பு கொள்ள 63916 63916.